ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஊர் ஸ்டைலில் பருப்பு சாப்பாடு செஞ்சுக்கலாம் வாங்க. குக்கரில் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம். பிறகு எடுத்து வச்சிருக்கிற பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாங்க. அது கூட இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பருப்பு சாப்பாடு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பச்சை வாசம் வந்து ஓரளவுக்கு போயிடுச்சுங்க. போன பிறகு நம்ம 2 தக்காளி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமா மல்லித்தழை தூவிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வணங்கின பிறகு நான் அரிசியும் பருப்பும் ஒன்றா எடுத்து வச்சிருக்கேன். பருப்பு ஒரு டம்ளர், அரிசி வந்து ஒரு 1/4 டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கழுவி வச்சுட்டு அதை கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை, பருப்பு சாப்பாடுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சமா வீட்டில் அரைச்ச மிளகுத்தூளுங்க, மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இது எப்படி கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, அது கூட தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டுங்க. 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம் தண்ணி. ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அளவா ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க. நல்லா உதிரி உதிரியான பருப்பு சோறு ரெடி. கொங்கு நாட்டு ஸ்பெஷல். இது கூட உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். ஊறுகாயும் உருளைக்கிழங்கு பொரியலும் சூப்பராக இருக்கும். இப்போ குக்கரில் மூடி போட்டு வச்சிடலாங்க. மூடி போட்டு 2 விசில் விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுட சுட பருப்பு சாப்பாடு ரெடி. இது ஓப்பன் பண்ணி இப்படி கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து இப்படி மேலால ஊற்றி இப்படி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கொங்கு நாட்டு பருப்பு சாப்பாடு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பூஜா சனிவேல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.